ஒரு வாஷிங் மிஷின் வாங்கியிருக்கோம். அது எல்ஜி 8 kg எல்ஜி வாஷிங் மிஷின். இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்மார்ட் இன்வெர்ட்டர் மோட்டாரோட 10 வருஷம் வாரண்டி போட்டிருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்மார்ட் டயக்னோசிஸ் போட்டிருக்காங்க, ட்ரேட்மார்க். அதாவது நார்மல், ஜென்டல், குயிக் வாஷ், ஸ்ட்ராங் வாஷ், நார்மல், அக்வா ரிசர்வ், ஃபேவரட், டப் க்ளீன் இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. ப்ரோக்ராம் 1, 2 போட்டிருக்கு. அது டிஸ்பிளே வந்துடும். ஸ்பின் எல்லாமே ஆட்டோமேட்டிக். பார்த்தீங்கன்னா சோக் பண்ணுறது, வாஷ் பண்ணுறது, ரின்ஸ் பண்ணுறது, ஸ்பின் பண்ணுறது எல்லாமே ஆட்டோமேட்டிக். அதில் பார்த்தீங்கன்னா பீப் சவுண்டு நம்மளாம் அட்ஜஸ்ட் பண்ணுற அளவுக்கு இருக்குது. வாட்டர் லெவலை, வாஷு, ரின்ஸ்லாம் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், ஸ்பின்னும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு நம்ம இந்த இதை பட்டனை ஆன் பண்ணிட்டு இதை ஆன் பண்ணாவே நமக்கு இந்த இதில் இருந்து தண்ணி ஆட்டோமேட்டிக் ஃப்ளோ ஆகிடும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரேயில் வந்து பவுடர், வாஷிங் பவுடர் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு மூடி 2 மூடி போட்டுக்கலாம். அப்புறம் இந்த சைடில் வந்து கம்போர்ட் போடுறதுக்கு ஒரு சைடில் விட்டுருக்காங்க. இது ட்ரம்மு. இது முடித்த பிறகு இது வந்து கலட்டி ஃபில்டரை க்ளீன் பண்ணிக்கலாமா. இதில் வந்து உள்ளே இருக்குமா, இது வந்து அழுக்கெல்லாம் இருக்குமா, கசடு, அதெல்லாம் இதை வந்து க்ளீன் பண்ணிட்டு முடித்த பிறகு திருப்பி இதை மாட்டி வச்சிடணும். இது அமுக்குனா முடிக்குது. எப்படி வேணாலும் மாட்டிக்கலாம், இப்படியும் மாட்டிக்கலாம், அப்படியும் மாட்டிக்கலாம். இதை வச்சுட்டு மாட்டிக்கிச்சு. இல்லை எல்லாம் ஒரு டைப் தான். மாட்டிக்கிச்சு. இப்படி தான் போட்டு நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். இது வந்து இந்த டோர் இருக்குல்ல, இதை சும்மா லைட்டாக விட்டால் போதும், ஆட்டோமேட்டிக்காக அது மூடிக்கிறோம். இந்த வாட்டருக்கு நம்ம திறந்து விட்டால் போதும், அதான் எடுத்து சக் பண்ணி எடுத்துக்கிறோம். இங்கே சுவிட்சு போடணும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம சுவிட்சு போட்டாதே இந்த மெஷின் வந்து ஆன் ஆகும். ஆன் பண்ணணும், அப்புறம் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். வேறு ஒன்றும் இல்லை, இதெல்லாம் பட்டன்லாம் இல்லை, இதுவும் பட்டன் இல்லை, சும்மா அழகு வச்சுருக்காங்க. இந்த மெஷின் வந்து பார்த்திங்கன்னா அவுட் ஃப்ளோ இருக்கு இல்லையா, அது கீழே வச்சுருக்காங்க. இது வந்து வெளியில் எங்கள் வீட்டில் ஏற்கனவே மிஷின் வச்சுருந்தோம். இந்த ஓட்டையில் தண்ணி போய்க்கிறோம். அது கொஞ்சம் கடலை போட்டு வச்சுன்னா எலி வராமல் பார்த்துக்கலாம். அது வாட்டுக்கு வெளியே வந்துடும் போது தண்ணி வீட்டுக்குள்ளே வந்துடும். அதுக்காக கடலை வச்சுருக்கோம். பாருங்கள், இதுதான் புது டேப் வாங்கி போட்டேன் இதுக்குன்னு தனியாக. இது 5 ஸ்டாரு பவர் சேவிங் வந்து கிரேடு வந்து 5 ஸ்டாரு. வாரண்டி 2 இயர்ஸ் வாரண்டி. நான் வந்து சத்யாவில் தான் எடுத்தேன். சத்யாவில் வந்து முந்தானத்தை எடுத்தேன் ஃபைனான்ஸில். இனிஷியலாக ஒரு 4600 கட்டினேன். மாதம் 2030 கட்டுற மாதிரி இருந்துச்சு. அப்போ பார்த்துக்க 20,300 ப்ளஸ் வந்துட்டு ஃபைனான்ஸ் பண்ணி கொஞ்சம் 600 சேர்ந்து வந்துச்சு. 20,900 நான் எடுத்திருக்கேன். பில் அவங்க கொடுத்துட்டாங்க, வாரண்டி கார்டு கொடுத்துட்டாங்க, சர்வீஸ் கார்டு அவங்களே வந்துட்டாங்க, எல்லாம் ஃபிட் பண்ணி கொடுத்துட்டாங்க. சத்யாவுக்கு நன்றி, தேங்க்யூ. எந்த சத்யாவுக்கு? சத்யா ஸ்டோர் ஏஜென்சிக்கு நன்றி. நீங்கள் எடுக்கணுன்னா அங்கே எடுத்துக்கங்க. ஏன்னா இது எம்ஆர்பி வந்தீங்கன்னா 35,900 போட்டுருந்துச்சு. நான் வாங்கினது 20,900 எல்லாம் சேர்த்து ஃபைனான்ஸில் பார்த்துக்கு.